ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு கிராஃப்ட் லைஃப். இன்றைக்கி சிரியாவோட எர்த்குவேக் பற்றி தான் நான் பேச போகிறேன். ஒரு 4 மணிக்கு 4:05க்கு 4:15 இந்த டைமுக்குள்ளே நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு எர்த்குவேக் வந்து பல ஆயிரம் மக்கள், கிட்டத்தட்ட 18, 20,000, 23,000ன்னு எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த மாதிரி மக்கள் இடிபாட்டுக்குள்ளே சிக்கி இறந்து போகிறாங்க. பயங்கரமான ஒரு எர்த்குவேக் வந்து அடுத்தடுத்து ஒரு 3-4 எர்த்குவேக் வந்து டர்க்கி அண்ட் சிரியா இந்த 2 இடத்துலையும் வந்து நடந்து சின்ன சின்ன குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியன் கவர்மெண்ட், சல்யூட் டு இந்தியன் கவர்மெண்ட், உடனே நிறைய மருத்துவ உதவிகள், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம நினச்சி பார்த்தா நம்ம சந்தோஷமாக இருக்கோம். இந்த ஊரில் நம்ம என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டரை பற்றி நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நடந்த 99ல் டர்க்கியில் ஒரு டிசாஸ்டர் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு எர்த்குவேக். அது வந்து பயங்கரமாக இருந்துச்சு. 10,000 பேரோ எவ்வளோ இறந்து போனாங்க. ஆனால் இது வந்து 23,000 பேர்கிட்ட தோண்ட பிணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயங்கரமான எர்த்குவேக், பார்த்தாலே ரொம்ப பதட்டமாக இருக்குது. அவ்வளோ ஸ்டோரேஜ் பில்டிங் கடகடன்னு நினச்சி பார்க்காத டைமுக்குள்ளே அப்படியே இடிஞ்சு விழுது. எவ்வளோ ஒரு பயங்கரமான விஷயம் நம்ம உலகத்தில் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த 2023 ஸ்டார்ட் பண்ணதே வந்து ஒரு பயங்கரமாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் வருகிற காலத்துலலாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். லெட்ஸ் ப்ரே ஃபார் த பீப்புள். நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த மக்களை இழந்த ஃபேமிலிஸ்க்காக நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். அண்டு ஆல்வேஸ் பி கிரேட்ஃபுல் ஃபார் வாட் யூ ஹேவ். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதில் ரொம்ப சந்தோஷமாக இருங்க. என்றைக்கு நம்மளுக்கு மரணம் வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்த நிமிஷம் நம்ம இருக்கிறது நிச்சயம் இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக ஒரு மீல் நம்மளுக்கு கிடைக்கிதுன்னா அதை சந்தோஷமாக வச்சு சாப்பிட பழகுங்க. எதை குறிச்சுமே கிரிப் பண்ணாதீங்க, எதை குறிச்சுமே ஒரு முறுமுறுக்காதீங்க. சந்தோஷமாக நம்மளுக்கு இருக்கிற ட்ரெஸ்ஸோ, நம்ம தங்குற இடமோ, நம்மளுக்கு கிடச்சிருக்க சக மனுஷங்களோ, நம்மளுக்கு கிடச்சிருக்க அப்பா அம்மா, நம்ம கிடச்சிருக்க கூட பிறந்தவங்களை குறித்து நம்ம சந்தோஷப்பட்டு நம்ம என்றைக்குமே நம்ம கடவுளை வந்து நன்றியுள்ள இருதயத்தோடு நம்ம ப்ரேஸ் பண்ண கற்றுக்கணும். பிகாஸ் என்றைக்கு நம்மளுக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. இந்த பதிவு வந்து நான் ரொம்ப வேதனையோடு பதிவு பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.